ஹலோ கைஸ், நமக்கு மட்டும் எங்கேருந்து பிரச்சனை வருமோ தெரில. இப்போ என்னடா பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, நில்லுங்க, வண்டி ஆன் பண்ணி ஆரம்பிச்சிட்டேன். கேட்குதுங்களா? இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் கிட்ட கொண்டு போய் காட்டுறேன். இன்ஜின் சவுண்ட் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு நாய்ஸ் கேட்கும், சும்மா கடை கடை கடைன்னு. இது இப்போ என்ன புது பிரச்சனைன்னு தெரில. பார்ப்போம், நமக்கு மட்டும் ஏன்னா இப்படி நடக்குதுன்னு தெரில. எல்லாம் நன்மைக்கே.